இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDBfixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் 150 PSI மினி கம்ப்ரஸர் 12 வோல்ட்டில் ஒர்க் ஆகிற மாதிரி அமேசானில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கேங்க. வேகானுங்கிற கம்பெனி வெறும் 1450க்கு பாக்ஸ் ஓப்பன் பண்ணதும் மோட்டர், அடுத்து வாரண்ட்டி மேனுவல் கார்டு 1 வருஷம் வாரண்ட்டி இருக்குங்க, ஆன்லைன் வாரண்ட்டி. அடுத்ததாக ஒரு 5 இன்ச் நீளத்தில் ஒரு காற்று பிடிக்கிற நிப்பல் நல்ல ஹெவியான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. கேரி பேக்லேருந்து மிஷின் வெளியே எடுக்கிறேன். மிஷின் வந்து ஒரு 900 கிராம்லேருந்து 950 கிராம் வருங்க. மிஷினுடைய டிசைன் சூப்பராக இருக்குங்க. கீழே வந்து ஏர் வெண்ட்டு, மோட்டர், கம்ப்ரஸர்லாம் பர்ஃபெக்டாக தெரியுதுங்க. இது 120 வாட்ஸ் மோட்டர், ஒரு LED லைட்டு, டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு 10 அடிக்கு ஒயர் டிசியில் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஹோல்டரோட கொடுத்துருக்காங்க. இப்போ ஆன் பண்ணதும் டிஜிட்டல் மீட்டரில் மெனுங்கிற பட்டன் அழுத்தினீங்கன்னா 3 டைப்பான மெனு வருதுங்க. அதில் நமக்கு என்ன ப்ரெஷர் தேவையோ அந்த டைப்பில் வச்சுட்டு நான் வந்து PSIயில் வச்சுட்டு நான் ப்ளஸ் மைனஸ் பண்ணோம்னா நமக்கு எவ்வளோ ப்ரெஷருங்கிறது 150 வரைக்கும் நம்ம காற்று நிறத்துக்கலாங்க. இப்போ வீட்டில் ஒரு அடாப்டர், AC அடாப்டரில் கனெக்ட் பண்ணி நான் பார்க்குறேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லோட் ஆகும் பொழுது உங்களுக்கு லைட் டிம் ஆகுது, மோட்டர் ஸ்லோ ஆகுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி கரண்ட்டில் யூஸ் பண்ணோம்னா பர்ஃபெக்டாக இருக்குங்க. இதுக்கு கரண்ட் பத்தலைன்னு அர்த்தம். இது வீட்டு உபயோகத்துக்கு செட் ஆகாது. வண்டியில் இருக்க பேட்டரியில் கனெக்ட் பண்ணி தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். பேக் சைடு பிஸ்டன்லேருந்து மோட்டர் 120 வாட்ஸ் மோட்டரு, டிஜிட்டல் மீட்டர், ஆட்டோ கட் ஆஃப் சென்சார், ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 அடிக்கு, அடுத்து ஓஸ் ஒரு அடிக்கு கொடுத்துருக்காங்க. இதோட எக்ஸ்ட்ரா ஒரு 4 நாசில் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஃபுட்பாலுக்கு பிடிக்கிறதுக்கு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபியூஸ் லிங்க்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து சைக்கிளுக்கு காற்று பிடிக்கிற நிப்பல் ஒன்று, அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தலகாணி, பெட், அதுக்கு காற்று பிடிக்கிறது, அடுத்து பலூனுக்கு. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா காருக்கு, 2 வீலருக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு நாசில் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ராயல் என்ஃபீல்டில் ஃபுல்லாக காற்று இறக்கி விட்டு ஃப்ரண்ட் சைடில் எவ்வளோ நேரத்தில் நிறையுதுன்னு பார்க்கலாங்க. ஃபுல்லாக காற்று இறக்கியாச்சு, கொஞ்சம் கூட காற்று இல்லைங்க. இப்போ கனெக்ட் பண்ணி விட்டு 35 PSI நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேங்க. ஆன் பண்ணதும் பர்ஃபெக்டாக பேட்ரி கரண்ட்டில் வந்து சூப்பராக காற்று ப்ரெஷராக ஏறுதுங்க. பெட்ரோல் பங்க் ஈக்குவலாக ஏறுதுங்க. பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நிரம்பிடுச்சு. வேணும்னா லைட் நம்ம இந்த மாதிரி ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கு தனியாக ஒரு சுவிட்ச் இருக்குது. ரன்னிங்லேயே நம்ம ப்ரெஷர் குறைச்சிக்கலாம், ஏற்றிக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ காற்று பாயிண்ட் வைக்கிறீங்களோ அந்த பாயிண்ட் ரீச் ஆனதும் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடுதுங்க. இந்த ஸ்பெசிஃபிகேஷன் இதில் சூப்பராக இருக்குங்க. இதை விட விலை கம்மியில் கிடைக்குது. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா அனலாக் மீட்டர் நம்ம பக்கத்துலேயே வந்து காற்று பிடிக்கணும். அடுத்து வந்து பர்ஃபெக்டாக அந்த பாயிண்ட் காமிக்குமாங்கிறது கேரண்டி இல்லைங்க. அடுத்தது பேக் சைடு வீலில் நான் கனெக்ட் பண்ணுறேன். கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணதும் அதில் இருக்கிற லெவல் வந்து பார்த்திங்கன்னா காமிக்குது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா 29 இருக்குது. நான் 40க்கு ஃபிக்ஸ் பண்ணி ஆன் பண்ணதும் ஒரு அரை நிமிஷத்தில் நிரம்பி காற்று ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ரஸர் ஆஃப் ஆகிடுதுங்க. இது இல்லாமல் என்னுடைய சேனலில் எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.